உங்களுக்கு ட்ரெயின்ல போறது பிடிக்கும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா போக வேண்டிய ட்ரெயின் கொங்கன் ரயில்வேஸ் இன்ஜினியரிங் மார்வல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மகாராஷ்டிரால ரோஹால இருந்து கர்நாடகால உள்ள பெங்களூரு வரைக்கும் வெறும் 760 கிலோமீட்டர் ரயில் பயணத்துல நீங்க 146 ஆறுகள் நீரோடைகளையும் 2000 பிரிட்ஜஸையும் 73 டனலையும் வந்து கடந்து போவீங்க. அதே மாதிரி ஏசியாலே லாங்கஸ்ட் டனல் 6.44 கிலோமீட்டர் டனல் வந்து இங்க தான் வந்து இருக்கு. ஸோ இவ்வளோ டஃபஸ்ட் ரூட்லையும் ட்ராக் அமைச்சனால தான் இதை இன்ஜினியர்ஸ் மார்வல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு ட்ரெயின் டிராவல் பிடிக்கும் அப்படின்னா உங்களுடைய லைஃப்ல கண்டிப்பாக இந்த ஜேர்னியை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஒன் டைமாவது போய் பாருங்க, கண்டிப்பாக எல்லாருமே என்ஜாய் பண்ணுவீங்க. இந்தியாவில் இவ்வளோ டஃபஸ்ட் ரூட்லையுமே ரயில்வே ட்ராக் இருந்தாலுமே இந்தியாவோட ஸ்டேட்டான மேகாலயால ரயில்வே ட்ராக்ங்கிறதே கிடையாது. அது ஏன் அப்படின்னு தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.